பாடுவோம். ஒன்றுமில்லாத வேலையில் எல்லாம் உதவி செய்த எபினேசரே, என் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்திடும் யெகோவா ஈரே நீரே. ஒன்றுமில்லாத வேலையில் எல்லாம் உதவி செய்த எபினேசரே, என் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்திடும் யெகோவா ஈரே நீரே. நன்மைகளின் நாயக நீரே, ஜோதிகளின் தகப்பன் நீரே. நன்மைகளின் நாயக நீரே, ஜோதிகளின் தகப்பன் நீரே. நாம் ஒன்றுமில்லாத வேலையில் எல்லாம் உதவி செய்த எபினேசரே, ஆமென். என் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்திடும் யெகோவா ஈரே நீரே. வெள்ளமோட எதிரி வந்த போதோ வெற்றி கொடியை ஏற்றிய நிசியே, கொள்ளை நோய்கள் அழிக்க வந்த போதோ என்னை சுகமாய் காத்த ராப்பா நீரே. நான் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் என்னை நடத்தி வந்த ரூவா நீரே. நான் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் என்னை நடத்தி வந்த ரூபா நீரே. நன்மைகளின் நாயக நீரே, ஜோதிகளின் தகப்பன் நீரே. நன்மைகளின் நாயக நீரே, ஜோதிகளின் தகப்பன் நீரே. உபாகமம் 7:15 சொல்கிறது, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்கள் ஒன்று உன்மேல் வரப்பண்ணாமல் என்று சொல்கிறார். ஆம், அந்த எகிப்தில் வரப்பண்ணின எந்த வியாதியையும் நான் உனக்கு வரப்பண்ணேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். ஏனென்றால் சங்கீதக்காரன் சொல்வது போல, நான் மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவனே என்னோட கூட இருக்கிறேன். அல்லேலூயா. வெள்ளமோட எதிரி வந்த போது வெற்றி கொடியை ஏற்றிய நிசியே. அந்த அமெரிக்கருக்கு முன்பாக மோசேக்கு கர்த்தர் ஜெயம் கொடுத்தபடியா அது ஜெயக்குடி ஏற்றினார் என்று சொல்லி யெகோவா நிசி என்று பெயரிட்டான். கொள்ளை நோய்கள் அழிக்க வந்த போது என்னை சுகமாய் காத்த ராப்பா நீரே. நான் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் என்னை நடத்தி வந்த ரூவா நீரே. ஆம், நாம் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் நம்ம நடத்தி வந்த யெகோவா ரூவா அவர்தான். நான் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் என்னை நடத்தி வந்த ரூவா நீரே. நன்மைகளின் நாயக நீரே, ஜோதிகளின் தகப்பன் நீரே. நன்மைகளின் நாயக நீரே, ஜோதிகளின் தகப்பன் நீரே. நாம் ஒன்றுமில்லாத வேலையில் எல்லாம் உதவி செய்த எபினேசரே, என் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்திடும் யெகோவா ஈரே நீரே. 1 சாமுவேல் 7:12 சொன்னபடி இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான். ஆபிரகாமுக்கு செய்த தேவன் ஆதியாகமம் 22:14 சொன்னது போல ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். ஒன்றுமில்லாத வேளையில் எல்லாம் உதவி செய்த எபினேசரே, என் தேவைகள் எல்லாம்
நிற்கையில் என் கரத்தை பிடித்த ஷம்மா நீரே. ஆமென். நான் கைவிடப்பட்டு தனித்து நிற்கையில் என் கரத்தை பிடித்த ஷம்மா நீரே. ஒன்றுமில்லாத வேளையில் எல்லாம் உதவி செய்த எபினேசரே. என் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்திடும் யெகோவா ஈரே நீரே. நாம் கண்ணீர் சிந்தும் நேரங்களில் நாம் கண்ணீர் துடைத்த யார் அவர்? நாம் ஆறுதலிட்டு தவித்த வேளையில் நம்மை ஆற்றி அணைத்த அந்த ஷாலோமை நாம் போட்டி பாடுவோமா? நான் கண்ணீர் சிந்தும் நேரங்கள் எல்லாம் என் கண்ணீர் துடைத்த எல்ரோய் நீரே. நான் ஆறுதலற்று தவித்த வேளையில் என்னை ஆற்றி அணைத்த ஷாலோம் நீரே. நான் கைவிடப்பட்டு தனித்து நிற்கையில் என் கரத்தை பிடித்த ஷம்மா நீரே. யெகோவா ஷம்மா அவர். நான் கைவிடப்பட்டு தனித்து நிற்கையில் என் கரத்தை பிடித்த ஷம்மா நீரே. நன்மைகளின் நாயகன் நீரே. ஜோதிகளின் தகப்பன் நீரே. நன்மைகளின் நாயகன் நீரே. ஜோதிகளின் தகப்பன் நீரே. ஒன்றுமில்லாத வேளையில் எல்லாம் உதவி செய்த எபினேசரே. என் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்திடும் யெகோவா ஈரே நீரே. வெள்ளமோட எதிரி வந்த போதோ வெற்றி கொடியை ஏற்றிய நிசியே. கொள்ளை நோய்கள் அழிக்க வந்த போதோ என்னை சுகமாய் காத்த ராப்பா நீரே. கடந்த ஆண்டில் கொள்ளைகள் இப்பொழுது கொள்ளை நிலைமை சூழ்ந்து நிற்கிறது. நம்ம அழிக்க தடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்மை சுகமாய் காத்து தப்பு பண்ணி நம்மை வழிநடத்துகிற தேவன் அவர் யெகோவா ரூவா இருக்கிறார். கொள்ளை நோய்கள் அழிக்க வந்த போது என்னை சுகமாய் காத்த ராப்பா நீரே. நான் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் என்னை சுமந்து வந்த ரூவா நீரே. நான் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் என்னை சுமந்து வந்த ரூவா நீரே. நன்மைகளின் நாயக நீரே. ஜோதிகளின் தகப்பன் நீரே. நன்மைகளின் நாயக நீரே. ஜோதிகளின் தகப்பன் நீரே. நான் கண்ணீர் சிந்தும் நேரங்கள் எல்லாம் என் கண்ணீர் துடைத்த எல்ரோய் நீரே. நான் ஆறுதலற்று தவித்த வேளையில் என்னை ஆற்றி அணைத்த ஷாலோம் நீரே. நான் கைவிடப்பட்டு தனித்து நிற்கையில் என் கரத்தை பிடித்த ஷம்மா நீரே. ஒன்றுமில்லாத வேளையில் எல்லாம் உதவி செய்த எபினேசரே. தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்திடும் யெகோவா ஈரே நீரே. ஒன்றுமில்லாத வேளையில் எல்லாம் உதவி செய்வார் எபினேசரே. உங்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்வாரே யெகோவா ஈரே இயேசு. ஒன்றுமில்லாத வேளையில் எல்லாம் உதவி செய்வார் எபினேசரே. உங்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்வாரே யெகோவா